என்னுடைய ரெண்டாவது கேள்வி தான் கௌரவ அமைச்சர்களே, நீங்கள் விரும்பினால் இதுக்கு பதிலளிக்காமல் விடலாம். உங்களுடைய சப்ஜெக்டுக்குள்ளே வரும்படியினால் தான் நான் கேட்கின்றேன். இந்த கேள்வியை, இரண்டாவது கேள்வியை கௌரவ கந்தசாமி பிரபு, உங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களும் நானும் ஒன்றாக இணைந்து இந்த பாராளுமன்றத்திலே முன்வைப்போம்னு நாங்கள் இணங்கியிருந்த நாங்கள். ஆனால் அன்று இன்னும் அவரால் வர முடியாமல் போய்விட்டது போல மட்டக்களப்பிலே கௌரவ அமைச்சர்களே, உன்னிச்சை என்ற பிரதேசம் உங்களுக்கு தெரியும். உன்னிச்சையிலே ஒரு பாரிய நிலப்பரப்பு கொண்ட பிரதேசம். அந்த பிரதேசத்திலே வவுனதீவு மண்முன மேற்கு பிரதேச சபையால் ஒரு புதிய ப்ரொப்போசல் ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். அது ஒரு அரசாங்க திணைக்களம். அந்த ப்ரொப்போசலுக்கு தேவையான காணியை ஃபாரஸ்ட்டும் வைல்ட் லைஃபும் விடுவிக்கிறதுலே இழுப்பறியாக இருக்கின்றது. அந்த காணியை விடுவித்து தர வேண்டும் என்றது ஒரு சிறிய நிலப்பரப்பு. அதை நீங்கள் சாதகமாக பரிசீலனை செய்து அந்த காணியை விடுவித்து தந்தால் அந்த மண்முனை மேற்கு வவுனதீவு பிரதேச சபையால் முன்னெடுக்க இருக்கிற அந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கு உதவியாக இருக்கும். அதையும் நீங்கள் செய்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வைத்து, அதுக்கு அவ்வாறு விடுவிக்கிறதாக இருந்தால் உங்களுக்கு அதுக்கு தேவையான என்ன ஆவணங்கள் வேணும் என்றதை நான் கேட்கின்றேன். கௌரவ சபாநாயகர்களே, இந்த கேள்வி நேரடியாக இந்த கேள்வியுடன் தொடர்பில்லாவிட்டாலும் கௌரவ அமைச்சர் இணங்கினால் மட்டும் பதில் வழங்கலாம் என்று கேட்கின்றேன். நன்றி. ගරු මන්ත්‍රීතුමනි, අපි මඩකලපුවට මමත් සම්බන්ධ වෙච්ච දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව ඔබ කිව්ව විදිහට ටික සාකච්ඡා වුණා. එතකොට ඒ ටික අපට විධිමත්ව ලැබුණා නම් ඒක යෝජනාවක් හැටියට එතකොට පුළුවන්. අපි යවලා තින්නේ. හරි. ඒක මම බලන්නම්, හොයලා බලන්නම්. ඊට පස්සේ අර දෙවෙනි කාරණේ සම්බන්ධයෙන් මට දැන් මේ මොහොතේ නිශ්චිත කාරණයක් කියා ගන්න බෑ. නමුත් අපි හොයලා බලලා ඔබතුමාට දැනුම් දීමක් කරන්නම්. එසම්. යවන්න.